நான் இப்படி கொட்டினா எப்படி தூக்கி கொட்டுங்க வேமா. உங்களை மணல் தான் அதிகமாக போட சொன்னேன், சிமெண்ட் இல்லை. மணல் இப்படி எக்ஸ்ட்ரா போட்டா பில்டிங் எதுக்கு ஆகும்? அதெல்லாம் நான் கணக்கில் பார்த்துக்கிறேன், நீ சொன்ன வேலையை மட்டும் செய்யுமா. இப்படிதாங்க உங்களோட நாலேஜ் இல்லாம உங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போச்சு அப்படின்னா உங்களோட காசு வேஸ்ட் ஆகுது மட்டும் இல்லாம உங்களோட பில்டிங்கோட குவாலிட்டியும் வேஸ்ட் ஆயிரும். ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி தான் நம்ம பிஎம்சி சர்வீஸ் கொண்டு வந்திருக்கோம். பிஎம்சினா ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் கன்சல்டன்சி. பிஎம்சி மூலமா என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலா எல்லாரும் வீடு கட்டுறப்போ பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா பிளான் பண்ண பட்ஜெட்டை தாண்டி ஏதாவது எக்ஸிட் ஆகி போயிருமா, மெட்டீரியல் ஏதாவது வேஸ்டேஜ் ஆயிருமா அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாரோட தாட்ஸாவுமே இருக்கு. இதை அவாய்ட் பண்றதுக்கு தான் நம்ம பிஎம்சி மூலமா இதெல்லாமே ஷார்ட் அவுட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுல பாத்தீங்க அப்படின்னா நீங்க உங்களோட பட்ஜெட்ல உங்களோட பிளானிங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்க இடத்துலயே உங்க இன்ஜினியரையோ மேஸ்திரியோ வச்சு நீங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம். இதை நம்ம எக்ஸிக்யூட் பண்றதுக்காக எங்க சைட்ல இருந்து என்ன டெக்னிக்கல் சப்போர்ட் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஆர்கிடெக்சரல் டிசைன், ஸ்ட்ரக்சரல் டிசைன், பில்டிங்க்கு எவ்வளவு செலவாகுங்கிறதுக்காக வந்து எஸ்டிமேஷன் டீம் இருக்காங்க. இது மட்டும் இல்லாம உங்க ப்ராஜெக்டோட டேட்டா பேஸ் மாதிரி இருக்கிறதுக்காகவே வெப் போர்ட்டல் இருக்காங்க. இது மட்டும் இல்லாம பில்டிங் எப்படி வரப்போகுதுங்கிறத நீங்க ப்ரியரா பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம கிட்ட விஆர் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. பிளஸ் நம்ம சைட்ல டிராயிங் அப்படியே தான் எக்ஸிக்யூட் ஆகுதாங்கிறத செக் பண்றதுக்காகவும் நம்ம கிட்ட ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர்ஸ் டீம்ஸும் இருக்காங்க. ஸோ இது எல்லாமே நம்ம எப்படி ஒரு சர்வீசஸா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்கிறத வந்து நான் வீடியோல ஃபுல்லா சொல்றேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ வணக்கம், வெல்கம் பேக் டு தி சேனல். நான் தான் நம்ம சேனல் பார்த்தா இதற்கு நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்ல இருந்திருக்கும். ஸோ தேசில் இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா ஆல்ரெடி இந்த கம்பெனி நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ புதுசாக பார்க்கலாம் என்ன டீட்டெயிலாக வந்து கேட்கலாம். வணக்கம், சொல்லுங்க நம்ம நேம், நம்ம கம்பெனி பற்றி சொல்லுங்க. என்னோட பேர் மணிமேகலை சார், டெக் டெவலப்மெண்ட் டீம்ல இருக்கேன். நம்மளோட கம்பெனி நேம் பிஸ்னஸ்பெஞ்ச் கன்ஸ்ட்ரக்ஷன். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாவே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ பிஎம்சி அப்படின்ற கான்செப்டை புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம் சார். பிஎம்சினா ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் கன்சல்டன்சி சார். நீங்கள் ஹைலைட்லேயே பார்த்துருப்பீங்க. ஸோ அது இன்னும் இன்டெப்தா என்ன மாரி பண்ணி கொடுக்குறாங்க, டெக்னிக்கலாக எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க எல்லாமே உங்களுக்கு இன்டெப்தா சொல்கிறோம். சொன்ன டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு யாராவது புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் தடுங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தாலும் சேர்ந்து வீடியோ கொஞ்சம் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். மேம், இப்போ நம்ம பிஎம்சினா என்ன, நம்ம பிஎம்சியில் வந்து என்னென்ன மாதிரி டெக்னிக்கல் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லிட்டீங்களா? கண்டிப்பா சார். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஆர்கிடெக்சரல் டீம். ஸோ இதுல என்ன பண்ணுவோம்னா கிளைண்டோட ரெக்வயர்மெண்ட்ஸ் வாங்கிட்டு கிளைண்டோட நீடுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளானிங் ஒர்க் அவுட் பண்ணி தருவோம் சார். நீடு மட்டும் இல்லாம அவங்களுக்கு அந்த வீட்டுல இருந்தா எப்படி ரிலாக்ஸிங்கா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரியும் நம்ம ஒரு பேஷியோ ஸ்பேஸோ இல்ல ஒரு கோர்ட்யார்ட் ஸ்பேஸோ அந்த மாதிரி கொடுத்து நம்ம சஜஷன்ஸ் கொடுத்து பிளானை ஃபைனல் பண்ணுவோம். ஸோ அவங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கிற இடத்துல அந்த பிளானிங் எப்படி ஏஸ்தட்டிக்கா கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாம அந்த வீட்டுக்கு இன்டீரியர் எப்படி பண்ணா பெட்டரா இருக்குங்கிற சஜஷன்ஸும் இருக்கும், எக்ஸ்டீரியரும் எப்படி பண்ணா பெட்டரா இருக்குங்கிற சஜஷன்ஸ் இருக்கும். ஸோ நம்ம ஆர்கிடெக்ட் டீம்ல இருந்து ஃபைனல் பண்ணி வர பிளான் பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரக்சரல் டீம்ல வந்து ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம என்ன பிளானிங் ஃபைனல் பண்ணிருக்கோமோ அதுக்கான ஸ்ட்ரக்சரல் லோட் கால்குலேட் பண்ணிட்டு தான் ஸ்ட்ரக்சரல் டிசைன் பண்ணுவாங்க. ஸோ ஸ்ட்ரக்சரல் டிசைன் பண்றதுனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா காலமும் சிமிலரான ஒரே சைஸுங்கிறது இருக்காது. ஒவ்வொரு காலமும் வேரி ஆகும். ஏன் வேரி ஆகுதுன்னா அதுக்கான லோடோட பொறுத்து காலமோட சைஸஸ் வேரி ஆகும். உள்ள இருக்கக்கூடிய ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் டீடைலும் வேரி ஆகும் சார். ஸோ இந்த ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் டீடைல் நம்ம ஒர்க் அவுட் பண்ணி சைட்ல எக்ஸிக்யூட் பண்றதுனால நம்ம பில்டிங்க்கு ஓவர் ரெயின்ஃபோர்ஸ்மெண்டாவும் இருக்காது, இல்ல ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் பட்டாம கம்மியான ரெயின்ஃபோர்ஸ்மெண்டாவும் இருக்காது. ஸோ இதனாலேயே பாத்தீங்கன்னா பில்டிங்கோட ஸ்ட்ரென்த்தும் பெட்டரா இருக்கும், நம்மளுக்கான ஒரு சர்டன் பட்ஜெட்டும் நமக்கு குறையும் சார். ஸோ நம்ம ஃபைனல் பண்ண பிளானை சைட்ல எக்ஸிக்யூட் பண்றதுக்கு பிளான் மட்டும் நமக்கு பத்தாது. ஸோ இதுக்கு ஒரு 40+ டெக்னிக்கல் டிராயிங்ஸ்ங்கிறது நமக்கு தேவைப்படும். ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இது நம்மளோட பிளான் அப்படின்னா ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிரிக் மார்க்கிங் டிராயிங்கிறது சொல்லுவோம். ஸோ ஒரு காலம் டு இன்னொரு காலம் எவ்வளவு பிரிக்ஸ் நம்ம யூஸ் பண்ண போறோம், எங்க விண்டோ வைக்க போறோம், விண்டோ சைசஸ் என்ன, டோர் எங்க வைக்க போறோம், டோர் சைசஸ் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு டீடைல்டா வரும். ஸோ இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம செக்ஷன் டீடைல்னு சொல்லுவோம். ரூஃப் ஹைட் நம்ம எவ்வளவு கொடுக்க போறோம், எங்க பீம் வருது, விண்டல் எங்க போட போறோம், சில் எங்க போட போறோங்கிற மாதிரி உங்களுக்கு டெக்னிக்கல் டீடைல் செக்ஷன்ல வரும். ஸோ இதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த விண்டோஸ் டோர் சைஸ் சொன்னோம் இல்லைங்களா, ஸோ அது என்ன மாதிரி டிசைன்ல நம்ம வந்து டிசைன் பண்ண போறோம், ஸோ மெயின் டோர் என்ன டிசைன் பண்ண போறோம், அந்த விண்டோக்கான கிரில் ப்ரொவிஷன் என்ன மாதிரி டிசைன்ல நம்ம கொடுக்க போறோங்கிற மாதிரி ஜாயினரி டீடைல்ஸ் ஒன்று வரும். இது மட்டும் இல்லாம எலக்ட்ரிக்கல் டிராயிங் நம்ம சொல்லுவோம். இது ரொம்ப மெயின்னு சொல்லுவோம். என்னன்னா ரூம்ஸ்ல எங்கெங்க லைட் வரப்போகுது, அந்த லைட்டுக்கான ஸ்விட்சஸ் எங்க இருக்க போகுது, நீங்க இதை பாத்தீங்கன்னாலே எங்க லைட் இருக்கும் ஃபேன் இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாம நம்ம பிளம்பிங் டிராயிங்னு சொல்லுவோம். ஸோ அது என்னன்னா டாய்லெட்ல பிக்சர்ஸ் நம்ம எங்க வைக்க போறோம், என்ன ஹைட்ல நம்ம வந்து வைக்க போறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெரஸ்ல வந்து ஸ்லோப் டிராயிங்கிறது சொல்லுவோம். ஸோ அதை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு டெரஸ்ல தண்ணி இருக்கு, வெளியில ட்ரைன் ஆகி போகணும்னா எங்க நம்ம பைப் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒண்ணுங்க சார். இன்னொன்னு நம்ம எலிவேஷன் ஃபைனல் பண்றோம் இல்லைங்களா, ஜஸ்ட் இந்த எலிவேஷன் ஃபைனல் பண்றதோட இல்லாம இந்த சைட்ல எப்படி எக்ஸிக்யூட் பண்ணலாம், இதுக்கான டெக்னிக்கல் டிராயிங்ஸ் என்ன, எவ்வளவு தூரம் என்ன ப்ரொஜெக்ஷன்ல நம்ம கொடுத்துருப்போங்கிற மாதிரி உங்களுக்கு எல்லா டெக்னிக்கல் டிராயிங்ஸ்ங்கிறதுமே வரும். ஸோ இது ஃபுல்லாவே ஆர்கிடெக்சரல் டீடைல். ஸோ ஸ்ட்ரக்சரல் டீடைல் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா காலமுமே ஒரே
சைஸுங்கிற மாதிரி இல்ல. ஸோ ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு சைஸ் வரும். ஸோ இதுக்குள்ள நம்ம என்ன ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் டீடைல் நம்ம யூஸ் பண்ண போறோம், என்ன ஃபுட்டிங் எவ்வளவு தூரம் நம்ம வந்து எக்ஸ்கவேட் பண்ண போறோம், என்ன ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் டீடைல்ங்கிறது எல்லாமே உங்களுக்கு செக்ரிகேட் பண்ணி கொடுத்துரும். ஸோ இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம பிளிந்த் பீம்ங்கிறது சொல்லுவோம். ஸோ பிளிந்த் பீம்னா பிளிந்த் பீம் என்ன சைஸ்ல என்ன ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் டீடைல் வந்து நம்ம யூஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சொல்லுவோம். ஸோ இதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரூஃப் பீம்ங்கிறது சொல்லுவோம். இதுல பாத்தீங்கன்னா எங்க வந்து ஸ்லாப் திக்னஸ் 6 inches இருக்கணும், எங்க 5 inches இருக்கணுங்கிற மாதிரி டீடைல் டிராயிங் உங்களுக்கு கொடுத்துரும். இதுல ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் டீடைலும் நம்ம வந்து கொடுத்துரும். இந்த மாதிரி ஃபுல்லா நம்ம பில்டிங்க்கு ஒரு 40 to 50 plus டெக்னிக்கல் டிராயிங்ஸ்ங்கிறது நம்ம கொடுப்போம். இது மட்டும் இல்லாம இன்டீரியர் டிசைன் பண்றோம் அப்படின்னா அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு தேவைப்படுற எல்லா டெக்னிக்கல் டிராயிங்ஸுமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ வெப் போர்ட்டல்ங்கிறது நம்ம ப்ராஜெக்டோட என்டையர் டேட்டா பேஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஆர்கிடெக்சரல் டீம்ல இருந்து சைட்டை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு ஒரு 40 to 50 plus டெக்னிக்கல் டிராயிங்ஸ்ங்கிறது கொடுப்பாங்க. இது வந்து நமக்கு வெப் போர்ட்டல்ல ஃபுல்லாவே நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். நீங்க எங்க இருந்தாலும் ஜஸ்ட் உங்க மொபைல் போன்லயே வெப் போர்ட்டல் ஆப் மூலமா நம்ம சைட்ல என்னென்ன டெக்னிக்கல் டிராயிங்ஸ் ஒர்க் அவுட் பண்ணிருக்காங்கிறத நீங்க வந்து செக் பண்ணிக்கலாம். நம்ம ஃபைனல் பண்ண பிளானை சைட்ல எக்ஸிக்யூட் பண்றதுக்கு எவ்வளவு குவான்டிட்டி ஆஃப் மெட்டீரியல்ஸ் தேவைப்படும், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சிமெண்ட்ல இருந்து ஃபினிஷிங் ஸ்டேஜ் வரைக்கும் எவ்வளவு மெட்டீரியல்ஸ் தேவைப்படுங்கிறதையும் நம்ம எடுத்து கொடுத்துருவோம். ஸோ நம்ம கட்டுற பில்டிங்க்கு எவ்வளவு செலவாகுங்கிறத நம்ம ப்ரியராகவே சொல்லிடுவோம். ஸோ இதனால என்ன அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டேஜ்ல எவ்வளவு அமௌண்ட் ஸ்பெண்ட் ஆக போகுதுங்கிறத நீங்க ப்ரியரா தெரிஞ்சுக்கலாம். ஸோ அமௌண்ட் வந்து எக்ஸிட் ஆகி உங்களுக்கு போகாது. ஸோ நம்ம கிட்ட இன்னொரு என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா விஆர். ஸோ விஆருங்கிறது என்னன்னா நம்ம எப்படி பில்டிங் கட்ட போறோம், அது எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத நீங்க ப்ரியராகவே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ யூஸ்வலா எல்லாருமே வாக் த்ரூ வீடியோங்கிறது கொடுப்பாங்க, ஒரு வீடியோல நீங்க பார்க்கலாம். அதை லைவா நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கறதுக்காக தான் விஆருங்கிறது வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். விஆர் மூலமா நீங்க பார்க்கறதுனால நம்ம என்ன கட்ட போறோங்கிற கிளாரிட்டி வந்து ப்ரியராகவே உங்களுக்கு இருக்கும். நம்ம பில்டிங்குள்ள வாக் பண்ணி போறப்ப எப்படி ஃபீல் ஆகுமோ அதை ஃபீல் பண்ணுவோம். ஸோ இதனால ஃபியூச்சர்ல உங்களுக்கு எந்த ரீவொர்க்குங்கிறதுமே இருக்காது. ஸோ இதுதான் பிஎம்சி கான்செப்ட்ல பண்ணிட்டு இருக்கிற ஒன் ஆஃப் த கன்ஸ்ட்ரக்ஷன் ஹவுஸ் சார். இது ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபினிஷிங் ஸ்டேஜ் வந்துருச்சு. சிவில் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு, டைலேயிங் எல்லாமே முடிச்சிட்டாங்க சார். இப்போ வந்து என்ன பண்றேன்னா ப்ராப்பரா டீமோட கோஆர்டினேஷன் மட்டும் இல்லாம இப்போ சைட்ல என்ன ஒர்க் நடக்குது அப்படிங்கறத இன்ச் பை இன்ச் மானிட்டர் பண்றதுக்காக நம்ம கிட்ட ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர்ஸ்ங்கிற டீம் வந்து செப்பரேட்டா இருக்குங்க சார். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ப்ராப்பரா தான் கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குதா, சொன்ன குவான்டிட்டியோட குவாலிட்டியா தான் கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குதா அப்படிங்கறத மானிட்டர் பண்றதுக்காகவே நம்ம கிட்ட ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர் டீம்ஸ் இருக்காங்க. சூப்பர்ங்க. இப்போ இது மேல இந்த பில்டிங் மேல ஒரு இது பண்ணிருக்கீங்க, இது என்னன்னு சொல்லி. சோ இது கிளையன்ட் வந்து எங்க கிட்ட ஸ்பெசிஃபிக்கா கேட்டுக்கிட்டாங்க சார், வென்டிலேஷன் பர்பஸ் வேணும் அப்படின்றதுக்காக. சோ அதுக்காக இது வந்து ஓடிஎஸ் பிளான் பண்ணிருக்கோம் சார். டைரக்டா சன்லைட் வந்து கீழ வீட்ல அடிக்கும் சார். சோ அதனால நேச்சுரல் சன்லைட் எப்பொழுதுமே இருக்கும். இது மட்டும் இல்லாம கிளையன்ட்க்கு நாங்க சஜஷனும் கொடுத்திருந்தோம் சார். சோ விண்டோஸ் வந்து அதிகமா கொடுக்குறோம் அப்படிங்கும் பொழுது வீடு இன்னும் கொஞ்சம் ஸ்பேசியஸா எலகண்டா வென்டிலேஷன் பர்பஸ்க்கு நல்லா இருக்கும். மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து ஃபினிஷிங் ஆகிற வரைக்கும் ஒரு கிளையன்ட்டுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையுமே ப்ராப்பரா பிசினஸ் பெஞ்ச் பெர்ஃபெக்ட்டா பண்ணி கொடுத்துருவோம் சார். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவங்க ஒரு ப்ராடக்ட்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு இந்த டைம் நிறைய அப்டேட்டோட கொண்டு வந்துட்டே இருக்காங்க. ஸோ இப்போ மேம் கரூரில் இருக்கோம்னு சொன்னீங்க, நம்மளுக்கு ரீச் பண்ணணும்னா டைமிங் இல்லை ஆன்லைன்ல டைமிங் எல்லா நாளும் ஒர்க்கிங்ல இருப்பீங்களா, அதை பற்றி சொல்லி சார். நம்மளோட ஹெட் ஆஃபீஸ் கரூர்ல இருக்கு, பிரான்ச் ஆஃபீஸ் திருச்சி அரிமங்கலத்தில் இருக்குங்க சார். ஆஃபீஸ் டைம் பார்த்தீங்கன்னா மார்னிங் 10 to ஈவினிங் 6 வரைக்கும் இருக்கு. ஸோ கிளைண்டோட கன்வீனியன்ட் டைம்ல எப்போ வேணாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணலாங்க சார். ஸோ டவுட் இருந்துச்சுன்னா டேரக்டா ஆஃபீஸ் கூட வந்து விசிட் பண்ணலாங்க சார். சண்டே மட்டும் லீவ் சார், மற்ற எல்லா நாளுமே ஒர்க்கிங் டே தாங்க சார். பார்த்த வரைக்கும் ஓகே. இப்போ ரெகுலர் அப்டேட்னா எதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம பேஜ் பார்த்தீங்கன்னா பிசினஸ் பெஞ்ச் கன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ மோர் இன்ஃபர்மேஷன் நாங்கள் புதுசாக இனோவேட்டிவாக என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் நாங்கள் அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். ஸோ கிளைண்ட் அதில் பார்த்துட்டாலே தெரிஞ்சுக்கலாம் சார். வரவங்களுக்கு பெஸ்ட் சர்வீஸ் பண்ணுங்க. தேங்க்யூ சார். ஃபியூச்சர்ல இன்னும் நிறைய அப்டேட் கொண்டு வாங்க. கண்டிப்பாக சார். ஓகே. ஸோ உங்களுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிச்சுன்னா கான்டாக்ட் டீடைல், எக்ஸாக்ட் லொகேஷன் டீடைல், மற்ற டீடைல் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற ஆல்சோ வீடியோ ஃபுல்லாக நம்பர் போயிருக்கும். நீங்கள் சொன்ன டைம்ல நேரில் ஆன்லைன்லேயே கண்டிப்பாக ரீச் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டே இருங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல் இன்ட்ரெஸ்டிங் வேறு பார்க்கலாம். இந்த பை சன் தான். பாய். தேங்க்யூ. தேங்க்யூ சார்.